Hi, my name is Neetaji. First year. Day. See, இந்த லைக் யூடியூப் சேனல் இல்லை இந்த கண்டென்ட் க்ரியேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு வரத்துக்கு எதுனா சும்மா நான் எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்யூரியாசிட்டி அது கற்றுக்கலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறத வந்து ரெக்கார்ட் பண்ணி ஒரு ஜேர்னல் மாதிரி எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய ரொம்ப நாளாக எனக்கு பேசணும்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு பிடிக்கும். ஓகேவா, நான் நிறைய கிளாஸில் எப்படி சொல்ல லெக்சர்லாம் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், சொல்லிக் கொடுக்கவும் பிடிக்கும் நிறைய. ஸோ நீ என்ன டேட்டு மறந்துச்சு? 21 ஓகே, இல்லை 23 23 ஓகேவா, 23/6/2025 ஓகே. இன்றைக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் நிறைய கற்றுக்கிறது இருக்குது, நான் கற்றுப்பேன். அது சொல்லத்தக்க தான் இந்த வீடியோ, சின்ன வீடியோ. ஸோ இன்ஸ்டாவில் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். I will continue. Okay. Bye.